Suppose that the speed of sound in air at a given temperature is 400 meter per second. An engine blows a whistle at 1200 Hz frequency. It is approaching an observer at the speed of 100 meter per second. What is the apparent frequency as heard by the observer? அதாவது ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் இன் ஏர் பர்டிகுலர் டெம்பரேச்சர் வந்து 400 மீட்டர் per செகண்டு. இன்ஜின் வந்து என்னென்னா வயசில் வந்து 1200 ஹெர்ட்ஸ் அளவுக்கு ஃப்ரீக்வன்சி வந்து ப்ளோ பண்ணும்போது அதை அப்சர்வர் அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்பீடு வந்து என்னென்னா 100 மீட்டர் per செகண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போது வாட் இஸ் த அப்பரண்ட் ஃப்ரீக்வன்சி அஸ் ஹியர்ட் பை தி அப்சர்வர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரி, யூ டு கால்குலேட் அப்பரண்ட் ஃப்ரீக்வன்சி, அதை என்டாஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஃப்ரீக்வன்சி வந்து என்னென்னா உங்களுக்கு 1200 ஹெர்ட்ஸ் வந்து என்னென்னு எடுத்துக்கலாம் விசிலோட ஃப்ரீக்வன்சி. அதே மாதிரினா உங்களுக்கு V = 400 மீட்டர் per செகண்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த சோர்ஸ் வந்து S = உங்களுக்கு 100 கொடுத்துருக்காங்க. ஸோ தட் n = n × V/V - EVS ஃபார்முலா. ஸோ n 1200 சப்ஸ்டிட் பண்ணியிருக்கோம், V 400 மீட்டர் per செகண்ட் சப்ஸ்டிட் பண்ணியிருக்கோம். V - Vங்கும் போது 400ங்கிறது வந்து Vயோட வேல்யூ, ESோட வேல்யூ 100. ஸோ 1200 × 400/400 - 100. 400 - 100 வந்து எவ்வளோ வரும்? 300 வரும். ஸோ 300 1000 அடிச்சோன்னா 4 வரும். ஸோ 4 × 400 வந்து 1600 ஹெர்ட்ஸ். ஸோ ஃப்ரீக்வன்சி வந்து 1600 ஹெர்ட்ஸுங்கிறது அந்த அப்பரண்ட் ஃப்ரீக்வன்சி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கீப் வாட்சிங், சப்ஸ்கிரைப், ஷேர்.